தமிழ் உறவுகள் மற்றும் அனைத்து உறவுகளுக்கும் எனது இனிய வணக்கம். இன்றைக்கு என்னோடய வீடியோவில் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது எந்த ப்ராடக்ட் ரிவ்யூ எதுவும் கிடையாது. நான் வாங்கியிருக்கேன், அன்பாக்ஸ் பண்ணுறேன். அந்த வீடியோ தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இது என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது தெரா பேண்டுன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தெரா பேண்டை தான் நான் வாங்கியிருக்கேன். இது எதுக்காகன்னா ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறதுக்கு. கையெல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும், எல்போலலாம் ரொம்ப பெயினாக இருக்கும் லேடிஸுக்கு. எனக்கு ரொம்ப எல்போ பெயின். டென்னிஸ் எல்போன்னு வாங்க ஃபிசியோதெரபிஸ்ட்கிட்ட போனீங்கன்னா அந்த தெரா பேண்ட் இந்த பேண்டை வச்சு நம்ம எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா கை நல்ல ஸ்ட்ரென்தனிங் ஆகும். நம்மளுக்கு எந்த மூட்டு வலி எந்த வலியும் இருக்காது. ஸ்ட்ரென்தனிங் ஒர்க் அவுட்டு நிறைய பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் யோகா பண்ணும்போது எக்ஸசைஸ் பண்ணும்போது கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு நான் நிறைய வீடியோஸ் எப்படி எக்ஸசைஸ் பண்ணுறதுன்னு கூட உங்களுக்கு போடுறேன். வெயிட் லாஸ் எக்ஸசைஸ் எந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது கூட நம்ம இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் நான் வாங்கியிருக்கேன், உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன்னு பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு என்னோட அன்பாக்சிங் ஹேர் கலரிங், பர்கண்டி ஹேர் கலரிங் ரெவலான் ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கேன். அதை தான் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். அதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது நான் 2 பாக்ஸ் வாங்கினேன். எனக்கும் 2 வாங்கியிருக்கேன் இந்த ப்ராடக்டில். ரெவலானில் பர்கண்டி ஹேர் கலர் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது தான். லாஸ்ட் டைம் வேறு ஒரு பிராண்ட் போட்டிருப்பேன், இது வேறு ஒன்று போட்டிருக்கேன். கலர் எப்படி இருக்குன்றது ட்ரை பண்ணுறதுக்காக. இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஹேர் கலரும் பர்கண்டின்றதே நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். இது கூட நீங்கள் வேணும்ன்ட்டா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் போய் விசிட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ் தான். ரொம்ப சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அமேசானில் போய் நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா இந்த தெரா பேண்டை வச்சு நிறைய எக்ஸசைஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் அமேசானில் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற லிங்கை போய்ட்டு டச் பண்ணிவிட்டு அதை நீங்கள் அமேசானில் என்னென்ன யூஸ் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நானும் என்னோடய வீடியோவில் கண்டிப்பாக அந்த எக்ஸசைஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோஸில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. தெரா பேண்டும் ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ் தான். எல்லாருமே வாங்குகிற ப்ரைஸ். கண்டிப்பாக எல்லாருமே வாங்கலாம். டெலிவரி சார்ஜ் கூட இல்லாமல் வந்துச்சு, வாங்கினேன். இது ஹேர் கலரும் அந்த மாதிரி தான். ரொம்ப ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் வாங்கினேன். ஹேர் கலரிங் பண்ணிட்டேன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஹேர் கலர் பண்ணும்போது லைவ் வீடியோ போடுங்கக்கா அப்படின்ட்டு. என்னால் போட முடியலை. திரும்ப நான் இன்னொரு டைமும் வாங்கி போடும்போது கண்டிப்பாக அவங்க எல்லாேருக்கும் சொல்லிவிட்டு லைவ் வீடியோவில் வர்றேன். எல்லாருக்குமே சொல்ல முடியலை லைவ் வீடியோவில் வர்றேன்றதை. அதனால் நான் ஹேர் கலரிங் அப்ளை பண்ணிட்டேன். திரும்ப இன்னொரு டைம் நான் வாங்கிட்டு ஹேர் கலரிங் போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக லைவில் போட்டு காமிக்கிறேன். அதை ஃபஸ்ட்டே நான் லைவில் போடுறேன்னு சொல்லிவிட்டு போடுறேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி அமேசான் ப்ராடக்ட்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீப்பஸ்ட் ப்ரைஸில் கிடைக்குது. எல்லாருமே வாங்குகிற லோயஸ்ட் ப்ரைஸ் தான். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் நானும் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி திரும்ப சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போயிட்டு நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த ப்ராடக்டை இதுதான் ரெவலான். லாஸ்ட் டைம் நான் வேறு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். இது ரெவலான். எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஒன்று வாங்கினேன்னா. உங்கள் ஹேருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஹேர் லாங்காக இருந்தால் 2 கூட ஒருத்தருக்கு அப்ளை பண்ணலாம். மீடியம் ஹேராக இருந்தால் 1 போதும். லாங் ஹேருக்கெல்லாம் கண்டிப்பாக 2 போட்டால் இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நன்றி, வணக்கம்.